ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்கனைசர் பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறேன். இந்த பாக்ஸ் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன் நான். இது ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒரு ஸ்பூன் இருக்குது. 4 பார்ட்டிஷன் இருக்குது இந்த பாக்ஸில். ஒரே பாக்ஸ் தான், ஆனால் 4 பார்ட்டிஷன் இருக்குது. இதில் நம்ம என்ன வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். மசாலா பொருளிலேருந்து எதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக தான் வாங்கினேன். யூஸ்வலாக நம்ம இந்த இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லிச்செடி இதெல்லாம் கவரில் தான் போட்டு வைப்போம். அதை கச்சக்கச்சன்னு இருக்கிறதுனால இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இதை வாங்கினேன். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பெரிய பாக்ஸ் தான். 100லேருந்து 150 கிராம்ஸ் வரைக்கும் இஞ்சி நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாருமே இதில் தாராளமாக பற்றுது. இந்த மாதிரி நம்ம போட்டு இதில் மூடி வச்சுக்கலாம். ஏர் டைட்டாகவும் நல்ல ஏர் டைட்டாகவும் தான் இருக்குது. இது வந்து 167ன்னு பார்த்தேன், ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் 141 வாங்கியிருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்குது, ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.